சிம்சோனை குறித்து நாம் போன வாரத்திலே தியானித்தோம். சிம்சோனே நீ நசரேயன், சிம்சோனே நீ நசரேயன் என்று சொல்லி நாம் தியானித்தோம். இந்த வாரத்திலே சிம்சோனுடைய பலமும் வீழ்ச்சியும் குறித்து நாம் கொஞ்ச நேரம் நாம் தியானிப்போம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போமாக. பரிசுத்த பிதாவே, நீர் எங்களோடு பேசணும். நாங்களாம் உம்முடையவர்கள். எவ்வளவு பெரிய வாய்ப்பு அப்பா, உம்மை தெய்வமாய் கொண்டது. நீர் எங்களுக்காய் உம்முடைய சுயரத்தம் சிந்தி சம்பாதித்து இந்த சபையை தந்தது. அதில் எங்களை நீர் அங்கத்தினராய் வைத்தது. உம்மை ஆராதிக்க எங்களுக்கு கொடுத்த வாய்ப்புக்காய் நன்றி. எங்களோடு பேசும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஒரு பாடலை பாடும். இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். தனிமரமாக இருந்த என்னை கனிமரமாக மாற்றிய உம்மை, தனிமரமாக இருந்த என்னை கனிமரமாக மாற்றிய உம்மை, திசைகளும் கோள்களும் அசைகின்ற வரையில், திசைகளும் கோள்களும் அசைகின்ற வரையில் இன்னிசை முழங்கியே பாடுவேன் நன்றி, இன்னிசை முழங்கியே பாடுவேன் நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நிலமாக இருந்த என்னை விளை நிலமாக மாற்றிய உம்மை, ஒவ்வொரு நிலமாக இருந்த என்னை விளை நிலமாக மாற்றிய உம்மை, அலைகடல் அலைந்து ஓய்கின்ற வரையில், அலைகடல் அலைந்து ஓய்கின்ற வரையில் நாவினால் புகழ்ந்து பாடுவே நன்றி, நாவினால் புகழ்ந்து பாடுவேன் நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி சொல்லுங்க ஹல்லேலூயா, சொல்லுங்க ஹல்லேலூயா. கர்த்தர் ரொம்ப ரொம்ப நல்லவர். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென். ஹல்லேலூயா. சிம்சோனை குறித்து தியானித்து வருகிறோம். சிம்சோனை ஆண்டவர் பிறப்பதற்கு முன்பதாகவே தாய் தகப்பனுக்கு அவனை குறித்து சொல்லி ஒரு பெரிய திட்டத்தோடு அவனை கர்த்தர் ஏற்படுத்தினார். இன்றைக்கெல்லாம் கர்த்தர் நம்மளிடத்தில் அதிகம் எதிர்பார்க்க ஆரம்பிக்கிறாரோ அன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை மிகவும் சரியாய் நடத்த வேண்டிய அவசியம் உண்டு. முதலாவது பாருங்க, சிம்சோனுடைய பலம், சரியான பலத்தை கர்த்தர் அவனுக்கு கொடுத்திருந்தார். அவனை போல ஒரு பெரிய பலசாலி யாரும் இல்லை என்று சொல்ல வேண்டும்.
13ஆம் அதிகாரம் கடைசி வசனத்தில் பார்த்தால் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய ஆவியானவர் அவனை ஏவ தொடங்கினார். என்ன நோக்கத்துக்காய் அவனை ஆண்டவர் வேறு பிரித்தாரோ, என்ன நோக்கத்துக்காய் ஆண்டவர் அவனை தெரிந்தெடுத்தாரோ, அதனுடைய வேலையை ஆண்டவர் செய்ய ஆரம்பித்தார். அங்கே சொல்லப்பட்டது, கர்த்தருடைய ஆவியானவர் அவனை ஏவ தொடங்கினார். சிம்சோனுடைய பலம் அவ்வளவு பெரிய பலம். முதலாவது பலத்தை பாருங்கள். 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை பார்த்தால், 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே நியாயாதிபதிகள் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை பார்த்தால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். 6ஆம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதினால், கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினது. எதற்காக இறங்கினதுன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவனோடு கூட இருக்கிற எல்லாரும் சேர்ந்து போய் கொண்டு இருக்கும் போது ஒரு சிங்கம் எதிரே வந்தது. 5ஆம் வசனத்தில் அது குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. கெச்சிக்கிற பால சிங்கம் ஒன்று அவனுக்கு எதிராக வந்தது. அதை வந்த போது, அது அவனை தாக்க முற்பட்ட போது, அவர்களுக்கு பயத்தை அது கொண்டு வந்த போது, அவர்களுக்கு அது மிகுந்த ஒரு கஷ்டத்தை கொடுத்த போது, அந்த 6ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த சிம்சோன் அந்த சிங்கத்தை என்ன செய்தான் என்று சொல்லப்பட்டு பாருங்க. அவன் கையில் ஒன்றும் இல்லாதிருந்தும், 6ஆம் வசனத்தை பாருங்க, அதை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுவது போல கிழித்து போட்டான். ஒரு ஆட்டுக்குட்டியை எப்படி கிழிக்க முடியும்? நம்மளால முடியுமா சொல்லுங்க? ஒரு ஆட்டுக்குட்டியை கிழிக்க முடியுமா? சில நேரத்தில் ஒரு டொயினை கூட நம்மளால அத்து போட முடியாது. ஒரு டொயினை கூட நம்மளால அத்து போட முடியாது. ஆனா வார்த்தை சொல்லுது, ஒரு ஆட்டுக்குட்டிய கிழித்து போடுவது போல அவன் என்ன செஞ்சான்? சிம்சோன் சிங்கத்தை, பால சிங்கத்தை, வலுவான சிங்கத்தை கிழித்து போட்டான். அவ்வளவு பலம் உள்ளவனாய் இருந்தான். அவ்வளவு பலம் அவனுக்குள் இருந்தது. காரணம் என்ன? இவன் ஒரு சிங்கத்தையே வீழ்த்த முடியாவிட்டால், கவனியுங்கள், ஒரு சிங்கத்தையே இவனால் வீழ்த்த முடியாவிட்டால் இவன் எப்படி பெலிஸ்தருடைய சேனையை வீழ்த்துவான் என்று யாரும் சொல்லிவிடக் கூடாது. அப்போ ஆண்டவர் என்ன செஞ்சாரு? சிங்கம், பால சிங்கம், வலுவானது, திறமையானது, எதிர்க்க முடியாதது, அதிலிருந்து ஒரு மிருகங்களும் ஒரு மனிதனும் தப்ப முடியாது. அது கண்டுவிட்டால் அது யாரை கண்டதோ அவர்களை கொல்லாமல் ருசி பார்க்காமல் விடாது. அதே போல நினைத்துதான் அநேக முறை அநேகரை அது வீழ்த்திருக்கலாம், அநேக மிருகங்களை அது வீழ்த்திருக்கலாம். அந்த நினைப்போடுதான் இந்த சிம்சோனை தேடி அது வந்திருக்கும். இன்றைக்கு இவனை ஒரு வழி பண்ணி விடலாம் என்று சொல்லி. ஆனால் நீங்கள் நன்றாக கவனித்தால் வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த சிம்சோன் மேல கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினார். ஆண்டவர் சொன்னாரு, நான் உன் மேல இறங்குறேன் பாரு. இறங்கினாரு. இறங்கும் போது சுய மனிதனாய், தனி மனிதனாய், சுயத்தில் ஓடுகிற எந்த மனிதனும் வெற்றியை அடைய முடியாது. சுயத்தில் ஓடி எத்தனையோ மனிதர்கள் சிங்கத்துக்கு இரையா இருக்கிறார்கள், மனிதனுக்கு இரையா இருக்கிறார்கள், மற்ற காரியங்களுக்கு இரையா இருக்கிறார்கள். ஆனால் இந்த சிம்சோன் என்ன செய்தான்? கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்குள், அவன் மேல் இறங்கினதுனால சிங்கத்தையே கிழித்து போட்டான். அவ்வளவு வல்லமையை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். ஆமென், ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. எல்லாராலையும் பாம்பு அடிக்க முடியாது, எல்லாராலையும் பாம்பு அடிச்சுக்கிட முடியாது. சிலர் பாம்புகளை லெகுவாய் அடித்து விடுவார்கள், சிலர் வாளை பிடித்து சுழட்டி விடுவார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இதுல இருக்காங்க. ஆனா ஒரு சிங்கத்தை மேற்கொள்றது கஷ்டம், ஒரு சிங்கத்தை கொல்றது கஷ்டம். நம்ம ஒரு நாயை பார்த்தா பயப்படுறோம், கண்ணுக்கு தெரியாத பேயை பார்த்து பயப்படுறோம். நமக்கு நிறைய பயம் உண்டு. நாம் இரவிலே தனியாய் நடந்து கொண்டு இருக்கும் போது திடீர்னு யாரும் பின்னால வருகிறார்கள் என்ற ஒரு பயம் இருக்கிறது. நாம் பயம் நிறைந்த வாழ்க்கையில தான் வாழுகிறோம். நம்மளால மேற்கொள்ள முடியாது, சுயத்துல மேற்கொள்ள முடியாது. ஆனா சிம்சோனுக்குள் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினதுனால அவன் சிங்கத்தை ஒரு ஆட்டுக்குட்டியை போல கிழிச்சு போட்டான்னு சொன்ன. நமக்கே ஆட்டுக்குட்டியெல்லாம் கிழிக்க முடியாதுங்க.
முடியுமா? எங்க ஒரு கோழியை அந்த இப்பெல்லாம் நம்மலாம் வீட்டில் வெட்டுறதில்ல. முன்னெல்லாம் என்ன செய்வாங்க? கோழியை, இந்த நாட்டுக்கோழி என்ன செய்வாங்க? வெண்ணி போட்டு கழுத்து அப்படி திருக்கி ஒரு அறுத்து ஒரு பக்கெட்டுக்குள்ளே போட்டு அந்த கோழியை வெண்ணிக்குள்ளே முக்குவாங்க. முக்கி அதோடைய இறக அப்படியே பிடுங்குவாங்க. அது வராது. கோழியில் இறக கூட நம்மளால் பிடுங்க முடியாது. அதை பிடுங்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. பிறகு எப்படியோ ஒரு வழியாக பிடுங்கி ஏதாவது வழி பண்ணி அதை பிச்சு அதை இழுத்து அதை வெட்டி அதை சமைச்சு சாப்பிடுவாங்க. ஒரு கோழியவே நம்மளால் மேற்கொள்ள முடியாது. ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சிம்சோனுக்குள் இருந்ததினால் அந்த ஆவியானவர் என்ன செய்தாரு? அவனுக்குள்ள இருந்த வல்லமையை அவனுக்கு கொடுத்து சிங்கத்தை வீழ்த்தும்படியாய் ஆண்டவர் கொடுத்தார். ஆமென், ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. நல்ல கரங்களை உயர்த்தி சொல்லுங்க ஹல்லேலூயா. இதுதான் அவனுடைய பலம், இதுதான் அவனுடைய பலம். இந்த பலத்தை கொடுத்தது யார்? கர்த்தர். இப்படிப்பட்ட பலனை அவனுக்கு அனுப்பினது யார்? கர்த்தர். இந்த பலத்தை கொடுத்துதான் ஆண்டவர் சொன்னாரு, என் ஜனம் 40 வருடமா பெலிஸ்தர்ட்ட அடிமையா இருக்கு, பார் ஒரு சிங்கத்தை நீ எவ்வளவு லகுவாய் கொள்ளுகிறாயோ, இதே போலதான் என் ஜனம் அடிமையா இருக்கிற அந்த ஜனங்களிடத்துல இருந்து நீ அவர்களை மீட்டு என்னிடத்துல நீ கொண்டு வரணும், அவர்களை விடுதலை ஆக்கணும். இந்த பெலிஸ்தியரை நீ என்ன செய்யணும்? சிங்கத்தை போல கிழிச்சு போடணும் தான் ஆண்டவர் அவனை அபிஷேகித்தார். ஆண்டவர் அவனை பிறப்பதற்கு முன்பதாகவே நசரனாய் ஆண்டவர் அவனை தெரிந்து கொண்டார். என்ன நோக்கத்தோடு ஆண்டவர் உங்களையும் என்னையும் இந்த உலகத்திலே வைத்திருக்கிறாரோ, இந்த சபையிலே வைத்திருக்கிறாரோ, அந்த நோக்கத்தை நீங்களும் நானும் நிறைவேற்றணும். ஆமென், ஹல்லேலூயா. அந்த வசனத்துல நீங்கள் வாசிக்கும் போது கடைசில ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுவது போல கிழித்து போட்டான். தான் செய்ததை அவன் தன் தாய் தகப்பனுக்கு என்ன செய்யல? அறிவிக்கல. இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. தாய் தகப்பனுக்கு அவன் என்ன செய்யல? அதை அறிவிக்கல. அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா அங்க சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அப்படி நீங்க அடுத்த வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கிறது 9வது வசனத்தை பார்த்தால் அவன் அதை என்ன செஞ்சான்? 8:9 பாருங்க. சில நாளைக்கு பின்பதாக அவன் ஒரு வழியாய் போகும்போது அவன் என்ன செய்யறான்? சிங்கத்தினுடைய உடலை பார்த்தான். வழி விலகி போனான். இதோ சிங்கத்தின் உடலுக்குள்ளே தேன் கூட்டமும் தேனும் இருந்தது. நல்லா நீங்க கவனிக்கணும். சிங்கத்தை வீழ்த்தினது சரியே, அவனுடைய பலம் சரிதான். சிங்கத்தை வீழ்த்த அவனுக்கு பலம் உண்டு. ஆனால் சிங்கம் செத்து கிடக்கிறது. செத்து கிடக்கிற சிங்கத்துக்குள்ளே தேன் கூட்டமும் தேனும் இருந்தது. வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? 9வது வசனத்தை பாருங்க. அவன் அதை தன் கையினாலே எடுத்து சாப்பிட்டு கொண்டு நடந்து தன் தாய் தகப்பனுக்கு என்ன செஞ்சான்? அதை கொடுத்தான். அவர்களும் சாப்பிட்டார்கள். மறுபடியும் அங்க கவனிக்கணும். அந்த தேனை சிங்கத்தின் உடலிருந்து எடுத்தேன் என்று அவர்களுக்கு அறிவிக்கவில்லை. நசரேயன் யார்? பிணத்தை அவன் தொடக்கூடாது, செத்த காரியங்களை அவன் தொடக்கூடாது. அவனுக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார். மற்றவர்களைப் போல அவன் வாழக்கூடாது. சிங்கத்தை கொன்றது சரி, ஆனால் செத்த சிங்கத்துக்குள் இருந்து அந்த தேனை எடுத்தது தவறு. அவன் சாப்பிட்டது தவறு. அவனுடைய வாழ்க்கையிலே அவன் பலத்தை அவன் சரியாய் பயன்படுத்தாமல் அந்த பலத்தை அவன் என்ன செய்தான்? நீங்க பின்னால பார்த்தா உங்களுக்கு தெரியும். அவன் என்ன செய்தான்? அநேக இடங்களிலே தவறாய் பயன்படுத்தினான். இன்றைக்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் சிம்சோனை போல நம்மளை அழைக்காமல் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு இடத்திலையும் ஆண்டவர் நம்ம என்ன செய்யறாரு? சில காரியங்களிலே நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். நம்ம என்ன செய்யறோம், எப்படி வாழ்றோம், என்னென்ன காரியங்களிலே நம்முடைய வாழ்க்கை நடக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். தீட்டான காரியத்தை செய்யாதே, தொடாதே, புசிக்காதே என்று சொன்னால் அதை நாம் தொடவோ புசிக்கவோ கூடாது. இவன் என்ன செய்தான்? போறான். நான் கொன்று போட்ட சிங்கம் செத்து கிடக்கிறது. நல்லா பார்க்கறான். அப்படி தேனில அப்படி வெளியே போயிட்டு உள்ள வருது. போய் பார்த்தா உள்ள தேன் இருக்குது. அப்படி எடுத்தான். தன் வாழ்க்கையில தேவன் அவனுக்கு கொடுத்த திட்டத்தை முதல் முறையாக மாற்றுகிறான். அவனுடைய வாழ்க்கை என்ன நோக்கத்துக்காய் சொல்லப்பட்டதோ அதை திருப்புகிறான். அவன் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருக்காமல் என்ன செய்யறான்? முதல் முறையாய் தவறு செய்கிறான்.
நம்முடைய வாழ்க்கையிலே ஒரே நாளிலே நாம் யாரும் விழுந்து போவதே இல்லை. நாம் யாரும் ஒரே நாளில் விழுந்து போவதே இல்லை. பல நாட்கள், பல முறை, பல மாதங்கள், சிலருக்கு சில வருடங்கள் போய்கொண்டே இருக்கும். தேவன் அனுமதித்ததை விட்டு அனுமதிக்காததை நாம் செய்யும் போது சிலருக்கு உடனே தண்டனை, சிலர் உடனே கண்டு கொள்ளப்படுகிறார்கள், சிலர் உடனே காட்டி கொடுக்கப்படுகிறார்கள், சிலருக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டே இருக்கிறது. இதுல என்ன பெரிய ஸ்பெஷல்னா, அப்பமும் ஆவியானவர் இவங்க கூட தான் இருக்கிறார். இரண்டாவது நீங்க பாருங்க, 18ஆம் வசனம், 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல தான் அவன் இரண்டாவது ஆவியானவர் அவன் மேல இறங்கினார். 18, 19 நீங்க பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்குது. அங்க சொல்லப்பட்டு பாருங்க, கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் இறங்கினார். எதுக்கு இறங்கினாரு? நல்லா நீங்க கவனிங்க. எதுக்கு இறங்கினாருன்னா, இந்த சிங்கம் பிரச்சனை ஏன் வந்துச்சுன்னு கேட்டா, இவன் ஒரு நாள், நல்லா கவனிங்க, ஒரு நாள் இவன் போய்கிட்டு இருக்கும்போது அவன் சொல்றான் அவங்க அப்பா அம்மாட்ட, நான் பெலிஸ்தியர்ட்ட தான் நான் போய் திருமணம் முடிக்க போறேன்னு சொல்றான். ஆனா பெலிஸ்தியரை வீழ்த்த தான் கர்த்தர் இவனே தெரிந்தெடுத்தார். நல்லா நீங்க கவனிங்க, பெலிஸ்தியரை வீழ்த்த தான் இவனை கர்த்தர் தெரிந்தெடுத்தார். இவன் என்ன சொல்றான்? அந்த 1ஆம் வசனம் 14ஆம் அதிகாரம் 1, 2, 3, 4 நீங்க பார்த்தா தெரியும். சொல்லப்பட்டிருக்கிறது, எனக்கு பெலிஸ்தர் பெண்ணு தான் எனக்கு வேணும். நான் பார்த்தேன், அந்த பெண்ணு என் கண்ணுக்கு எப்படி இருக்கா, அழகா இருக்கா, எனக்கு வேணும்னு சொன்னான். அது இருக்கட்டும். இப்படி சொல்லி என்ன செஞ்சான்? அந்த பெண்ணை திருமணம் முடிச்சிட்டான். திருமணம் முடிச்ச பின்பு, நல்லா கவனிங்க, திருமணம் முடிச்ச பின்பு இவன் அங்க போன இடத்துல அவங்களுக்கு ஒரு விடுகதை சொல்றான். அங்க சொல்லப்படும் விடுகதை சொல்லுவதுக்கு முன்னால 12ஆம் வசனத்துல சொல்றான், நான் உங்களுக்கு ஒரு விடுகதையை நான் சொல்றேன், இதை நீங்க செஞ்சீங்கன்னா நான் உங்களுக்கு என்ன தருவேன்னு சொல்றான். பாருங்க, அந்த 12ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா அவன் சொல்றான், 12ஆம் வசனத்துல சொல்றான், நீங்க இந்த விடுகதையை நீங்கள் விடுவித்தால் உங்களுக்கு இந்த காரியத்தை செய்வேன் என்று சொல்லி அவன் ஒரு விடுகதையை அவர்களுக்கு சொல்றான். என்ன சொல்றான்? 14ஆம் வசனத்தை நீங்கள் பார்த்தால் அங்க சொல்லப்படுகிறது பாருங்க. அவன் என்ன சொல்றான்? பச்சிக்கிற இடத்திலிருந்து பச்சனமும் பலவான் இடத்திலிருந்து மதுரமும் வந்தது, அந்த விடுகதை என்னன்னு கேட்கான். அவன் கேட்கிறான், யார்கிட்ட கேட்கிறான்? உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் தருவேன்னு சொன்ன உடனே நீங்க நல்லா கவனிங்க, 15ஆம் வசனத்தை பாருங்கள். 15ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது, ஒரு பெரிய டீம் வந்து சிம்சோன் மனைவிட்ட சொல்றாங்க, நீ அவனை நயம் பண்ணணும். நல்லா கவனிங்களேன், நீ அவனை என்ன செய்யணும்? நயம் பண்ணணும். நீ அப்படி பண்ணாட்டா உன் தகப்பன் வீட்டை நாங்கள் என்ன செய்வோம்? அக்கினியில ஒன்னையும் உன் தகப்பன் வீட்டையும் அக்கினியில சுட்டு எரிச்சிருவோம். அதனால நீ எங்கிட்ட நீ செத்து போயிடுவ, நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொன்ன உடனே இவா போய் சிம்சோன்ட கேட்கிறா, நீர் ஒரு விடுகதை சொன்னீர்ல, அதோடைய அர்த்தம் என்ன? நீர் எனக்கு அதை சொல்லணும். 16ஆம் வசனத்துல பாருங்க, அவள் அழுதா. அவ அழுறா, நீர் என்னை நேசிக்காமல் என்னை பகைக்கிறாய், என் ஜனங்களுக்கு ஒரு விடுகதை சொன்னாய், அதை எனக்காவது விடுவிக்கவில்லையே. அவன் சொல்றான், இதோ நான் என் தாய் தகப்பனுக்கு அதை நான் சொல்லலையே. கரெக்ட், அதான் சரி, அதான் நசரேயன், இது சரி, நான் சொல்லலையே, உனக்கு அதை விடுவிப்போன்னு சொன்னான். மறுபடியும் 17ஆம் வசனத்துல பாருங்க, 7 நாள் அவ அழுதுகிட்டே இருக்கான். ஏன்னா அவங்க சொல்லிட்டாங்க, உன் ஜனத்தை நான் அழிச்சிருவேன்ட்டாங்க, உன் ஜனத்தை விட மாட்டேன்ட்டாங்க, உன் ஜனத்தை நான் எரிச்சு கொன்றுவேன் சொல்லிட்டாங்க. 7 நாள் அழுதா. 7 நாளும் அவ என்ன செஞ்சா? அவளை அலட்டி கொண்டுகிட்டே இருந்தான். அவனை அலட்டிக்கிட்டே இருந்தனால அவன் விடுவிச்சிட்டான், ஆன்சரை சொல்லிட்டான். ஆன்சரை சொன்ன உடனே இவா போய் நேரா போய் என்ன செஞ்சானா, அவங்ககிட்ட போய் ஆன்சரை சொன்னான். அவங்க எல்லாரும் வந்து இவன் அந்த விடுகதையுடைய பதில சொன்ன வாய்ப்பே இல்லையே, இது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொல்லி அங்க வேத வசனம் சொல்லப்பட்டிருக்குது பாருங்க. ஆவியானவர் அவன் மேல இறங்கினால அவன் அந்த ஊர்ல போய் 30 பேரை கொன்னான். அங்க வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கு 19ஆவது வசனத்துல 30 பேரை கொன்னு அவங்க வஸ்திரத்தை உறிஞ்சி இந்த 30 பேருக்கு மாற்று வஸ்திரத்தை கொடுத்துட்டு போயிட்டான். அந்த வஸ்திரத்தை கொடுத்துட்டு அவன் போயிட்டான். அங்க வேத வசனம் அவன் போனதுக்கு அப்புறம் நீங்க கவனிங்க, அவன் போயிட்டான்.
30 பேரை அசால்ட்டா கொல்லுகிற ஒரு வல்லமைய கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். சில நாட்கள் கழித்து தன் மனைவியை தேடி வாரான். இவன் வராதனால அவன் மனைவிக்கு மறு திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க. 15ஆம் அதிகாரம். இவன் பல நாள் வராதனால இனி இவன் வரமாட்டான்னு சொல்லி மறு திருமணம் செய்து வச்சுட்டாங்க. இது இவனுக்கு மிகவும் கசப்பா இருந்தபடினால அங்க சொல்லப்படுகிறது பாருங்க. 15ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல 300 நரிகளை பிடிச்சான். பிடிச்சு பந்தங்களை எடுத்து வாளோடு சேர்த்து 2 வாள்களுக்கு நடுவே ஒரு பந்தத்தை கட்டி வைத்து, எங்க 300 நரியை எங்க போய் பிடிச்சான்? ஒரு சிங்கத்தை கொன்னான். அவன் பலத்தை பாருங்க நீங்க. அந்த பலத்தை இவன் எதற்கு பயன்படுத்துறான் பாருங்க. முதல்ல அவனை தாக்க வந்துச்சு, கொன்னான். இரண்டாவது, ஒரு துணிமணிக்காக தான் சொன்ன விடுகதையை வெற்றி பெறுவதற்காக பெலிஸ்தரை 300 பேர், ஒரு 30 பேரை கொன்னான். இப்போ என்னுடைய மாமனார் என்னை ஏமாத்திட்டாருன்னு சொல்லி 300 நரிகளை பிடிச்சு அவன் என்ன செய்யறான் பாருங்க, பந்தங்களை கொளுத்தி பெலிஸ்தருடைய வெள்ளாமையில என்ன செஞ்சான், போய் விட்டுட்டான். கதிர்களெல்லாம் அழிச்சிட்டான். எல்லா கதிரையும் அழிச்சிட்டான். 300 நரியை எப்படிதான் பிடிச்சானோ. அவங்கவுங்க வீட்டை வளர்க்குற ஒரு நாய்க்குட்டியை பிடிக்க முடியாது, அது அங்கேயும் இங்கேயும் ஓடும். ஆடை பிடிக்க முடியாது, மாடை பிடிக்க முடியாது. ஆனா இவன் நரிய போய் பிடிச்சு அதுல பந்தத்தை கட்டி, அவ்வளவு பலம் அவனுக்குள்ள இருந்துச்சு. எதனாலும் செய்வான், எப்படினாலும் செய்வான். அவனால முடியாத காரியம் எதுவுமே கிடையாது. அவன் அவ்வளவு வல்லமை உடையவனா இருந்தான், அவ்வளவு பலசாலியாய் அவன் இருந்தான். ஆனால் அவனுடைய வல்லமையை, அவனுடைய பலத்தை அவன் அநேக நேரம் தவறாய் தான் அவன் பயன்படுத்தினான். அப்ப இதை விசாரிக்காங்க. இதை விசாரிக்கும் போது இதை யாரு செஞ்சானா, இன்னார் தான் செஞ்சாரு சொன்ன உடனே அவங்க இவனுக்கு விரோதமாய் சதி திட்டம் தீட்டினார்கள். நீங்க நன்றாக கவனிங்கள். 3வது பலம் 14ஆம் அந்த 15ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல சொல்லப்படுகிறது பாருங்க. கர்த்தருடைய ஆவியானவர் பலமாய் இறங்கினார். இப்ப ஏன் இறங்கிட்டார் தெரியுமா? இவங்க எல்லாரும் யூத ஜனங்களை தேடி வந்து, சிம்சோன் எங்க இருக்கான் எங்களுக்கு தான் சொன்ன உடனே இவர்கள் சிம்சோன்கிட்ட போய் இப்படி உன்னை கேட்காங்க, நாங்க உங்களை கொடுக்கலன்னா எங்களை கொன்றுவாங்க. அப்ப அவன் சொல்றான், என்ன நீங்க என்ன செய்யுங்க, அங்க பாருங்க சொல்லப்பட்டிருக்குது 13ஆம் வசனத்துல, நீங்க என்ன புது கயிறுனால கெட்டி கொடுத்துருங்க. அப்ப இவனை கெட்டி வச்ச உடனே இவங்க எல்லாரும் பெலிஸ்தர்லாம் ஆரவாரம் பண்ணினாங்க. நாங்க சிம்சோனை பிடிச்சிட்டோம், சிம்சோனின் பலம் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துட்டு இனி சிம்சோனால ஒன்னும் செய்ய முடியாதுன்னு இவங்க நினைத்த போது இவன் என்ன செஞ்சான் பாருங்க. அந்த 14ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் பாருங்க கட்டி இருந்த கயிறுகளை நெருப்புப்பட்ட ஒரு கயிறு தூள் போல எப்படி போகுமோ அப்படி அந்து போயிட்டு, அவங்க அவ்வளவு தூரம் அவனை கட்டி வச்சிருக்காங்க. சும்மா கட்டுவாங்களா? எப்படிலாம் கட்டணுமோ அப்படிலாம் கட்டுனாங்க. அவனுக்குள்ள ஆவியானவர் வந்தனால அவன் சாதாரணமாய் இந்த கயிறுகளை அத்து எரிஞ்சான். நீங்க நல்லா கவனிங்க. இதெல்லாம் சிம்சோனுடைய பலம். சிம்சோனுடைய வீழ்ச்சியை நம்ம பார்க்கணும். சிம்சோனுடைய வீழ்ச்சி, இதை நாம் வேகமாய் பார்த்து முடிப்போம். சிம்சோனுடைய வீழ்ச்சி தான் மிகவும் பெருசாயிட்டு. அவன் பலத்தை பாருங்க. சிங்கத்தை கொன்னான். சிங்கத்தை கொண்டு என்ன செஞ்சான், அதுல உள்ள தேனை தின்னான். 2வது 30 பேரை ஒரு மாற்று வஸ்திரத்துக்காக கொன்னான். 300 நரிய பிடிச்சான். அவனை கெட்டின கயிறை, நெருப்புப்பட்ட ஒரு கயிறு எப்படி போகுமோ அப்படி அத்து எரிஞ்சான். அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப சிம்சோனுடைய வீழ்ச்சியை நம்ம பார்க்கணும். 16ஆம் வசனத்துல 16ஆம் அதிகாரத்துல நீங்க சொல்லப்பட்டிருக்கு. 16ஆம் அதிகாரம் தான். இவனை எதற்காக ஆண்டவர் தெரிந்தெடுத்தார்? நல்லா கவனிங்க. எதற்காக ஆண்டவர் இவனை தெரிந்தெடுத்தார்? இவனை பெலிஸ்தியரை வீழ்த்தும்படியா தான் தெரிந்தெடுத்தார். பெலிஸ்தியரை வீழ்த்தும்படி தெரிந்தெடுக்கப்பட்ட இவன், நாம் வாசித்தமை 14ஆம் அதிகாரத்துல பாருங்க, பெலிஸ்தரின் குமாரத்திய ஒருத்தியை கண்டான். நம்ம பார்த்தோம். இப்போ அப்புறம் அவங்க அம்மா அப்பாவுடைய சொல்றான், எனக்கு பெலிஸ்தருடைய மகா தான் வேணுங்க, பெலிஸ்தர்ல உள்ள ஒரு பிள்ளை தான் வேணுங்க. அவங்க சொல்றாங்க, அதெல்லாம் செய்யக்கூடாது, நம்முடைய உறவு முறையில பார்த்துக்கலாம், நம்ம இனத்துல நம்ம இதுல பார்த்துக்கலாம், அங்க போக வேண்டாம், அவங்கள வீழ்த்த தானே கர்த்தர் உன்னை தெரிந்தெடுத்தாரு, நீ செய்ய. அவன் சொல்ல முடியவே முடியாது.
4ஆம் வசனம் சொல்றதுக்கு பெலிஸ்தரிடத்துல குற்றம் பிடிக்க முகாந்தரம் உண்டாகும்படி இவன் போய் செய்தான். தேவன் என்ன நோக்கத்துக்காய் அவனை தெரிந்தெடுத்தார் அதை செய்யவே இல்லை. அவன் அந்த காரியத்தை செய்யாமல் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தான். இப்பொழுது அவன் என்ன செய்யறான்? 16ஆம் அதிகாரத்துல காசா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போறான். அங்க போய் ஒரு தவறான ஒரு பெண்ணை தெளிலாளை பார்க்கிறான். இவன் வாழ்க்கை தூக்கி போட்டது இதுலதான். அங்கே ஒரு பெண்ணை பார்க்கிறான். சிம்சோன் காசாவுக்கு வந்திருக்கிறான் என்று 2ஆம் வசனம் 3ஆம் வசனத்தில் சொல்லப்படுது. தெரிந்து பெலிஸ்தியர் எல்லாரும் பட்டணத்தின் வாசலிலே காத்திருக்கிறார்கள், கதவுகளை மூடி. இவன் அசால்ட்டா வந்தான், கதவெல்லாம் பிச்சு தூர தூக்கி எரிஞ்சிட்டு உள்ள வந்துட்டான். 4ஆம் வசனத்துல தெளிலாளை கண்டான், அவளோடு ஐக்கியமானான், சிநேகமானான். நல்லா நீங்க கவனிக்கணும் எல்லாரும். சிம்சோனுக்கு தெளிலாள் என்ற ஒரு பெண். இங்க வந்திருக்கிற நமக்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு டார்கெட்டை பிசாசு வச்சிருக்கான். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில ஒரு தெளிலாள் இல்லாம இருக்கலாம், நல்லது. ஆண் பெண்களுக்கு வேற ஒரு காரியம் இல்லாமல் இருக்கலாம், நல்லது. ஆனால் வேற ஏதோ ஒரு காரியம் நம்மளை துரத்தி கொண்டே இருக்கிறது. அது நம்மளை விலத்தட்டுவதற்காக, அது நம்முடைய பாதையை மாற்றுவதற்காக, அது நம்முடைய தரிசனத்தை குலைப்பதற்காக, அது நம்ம ஆண்டவரை விட்டு நம்மளை விலக்குவதற்காக, நாம் அடைய வேண்டிய லெக்குகளை அடைய விடாமல் தடுப்பதற்காக, நம்முடைய வாழ்க்கையை அசிங்கப்படுத்துவதற்காக, நம்முடைய வாழ்க்கையை தலைகுனிவு பண்ண, நம்முடைய குடும்பங்களுக்குள்ளே இருக்கிற சமாதானங்களை குலைப்பதற்காக, அது சிறு பிள்ளையா இருக்கட்டும், வாலிப பிள்ளையா இருக்கட்டும், ஆண்களா இருக்கட்டும், பெண்களா இருக்கட்டும், முதியோரா இருக்கட்டும், எல்லாருக்கும் தெளிலாளை போல சுற்றி திரிகிற ஒரு கூட்டம் உண்டு. கூட்டம் உண்டு. சிலர் வெளியே தெரியாமலேயே அநேகர் அடிமையா இருப்பார்கள். சிலரை குறித்து வெளியே தெரியலாம், தவறு செய்து கொண்டே பிறரை குறை சொல்லலாம். பிறர் செய்யற தவற தானே பெரிய பிரச்சனை, ஆனா பிறரை ஈஸியா குறை சொல்லலாம். யாருக்கும் தெரியாது, யாரு தெளிலாலே முதல்ல தெரியாது. வேத வசனம் சொல்லப்பட்டிருக்குது பாருங்க. இந்த தெளிலாளை பார்த்து அங்க சொன்னாங்க, என்ன சொல்றாங்க? தெளிலாள் இடத்துல சிம்சோன் கவுனிங்கள் சிநேகமா இருக்கிறான் என்பதை அறிந்து, நல்லா கவுனிங்க, பெலிஸ்தியர்லாம் அவங்க அவட்ட போய் சொல்றாங்க. பெலிஸ்தியர்லாம் போய் அவட்ட சொல்றாங்க, அங்க பாரு, உன்ட வந்த சிம்சோனை நீ நயம் பண்ணி அவனுடைய மகாபலம், 16ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், மகாபலம் எதினால் உண்டாயிருக்கிறது என்று நீ அவனை என்ன செய்யணும்? அவனை கேட்கணும், அவனை கட்டி நீ சிறுமப்படுத்தணும், அவனை எதினால் மேற்கொள்ளலாம் அப்படின்னு மாத்திரம் நீ கேளு அப்படிங்காங்க. இந்த ரகசியம் யாருக்கு தெரியும்? இந்த ரகசியம் யாருக்குரியது? இந்த ரகசியத்தை கொடுத்தது யாரு? இந்த கேள்விக்கு பதில் என்ன? இது யாருக்கும் தெரியாது, 3 பேருக்கு மட்டும்தான் தெரியும். ஆண்டவருக்கு அப்புறம் தாய் தகப்பனுக்கும் சிம்சோனுக்கும் மட்டும் தெரிந்தது. அங்கே தேவையில்லாத பழக்கத்தினால் தேவையில்லாத வலியை கொடுத்தான். இங்கே வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, இவன் போய் தவறான பழக்கம், தவறான நண்பர்கள், தவறான நடக்கை, தவறான செய்கை ஒரு நாளும் சக்சஸ் ஆகாது. அது நானா இருந்தாலும் நீங்களா இருந்தாலும் அதான். நம்மளாம் ஜெபம் பண்ணணும், ஆண்டவரே தேவையில்லாத நட்புகளை விட்டு என்ன விலைக்கிறோம்னு சொல்லணும். முதல்ல பாருங்க, அவனுக்கு 3 தடவை வாய்ப்பை கொடுத்தார் ஆண்டவர். முதல் தடவை 16ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை பாருங்க. 16ஆம் அதிகாரம் அப்படியே தெளிலாள் சிம்சோனை பார்த்து, உன் மகாபலம் எதினால் உண்டாயிருக்கிறது, உன்னை சிறுமப்படுத்த உன்னை எதினால் கட்டலாம் என்று நீ எனக்கு சொல்ல வேண்டும் என்றார். சொல்றான். சிம்சோனுக்கும் அவளுக்கு இருக்கிற சிநேகத்தில் நல்லா கவனிங்க. இதை ரொம்ப டீப்பா பேச முடியாது, ஆனா நான் மேலோட்டமா சொல்றேன். உன் பலம் எதுல? உன் பலம் எதுல? உன்னை எப்படி சிறுமப்படுத்தலாம், உன்னை எப்படி கட்டலாம்? 3 கேள்வி. உன் பலம் எதுல? உன்னை எப்படி சிறுமப்படுத்தலாம், உன்னை எதனால கட்டலாம்? உன்னை இவன் சொல்றான்,
இவன் சொல்றான் பாருங்க, அந்த வசனத்தை நீங்க அடுத்த வசனத்தை போடுங்க. அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, அங்கே 16ஆம் அதிகாரத்தில் பார்த்தோம். அவன் சொல்றான் பாருங்க, சிம்சோன் என்ன சொல்றான், ஒரு பச்சையான ஒரு காரியத்தை வச்சு என்ன செய்யறான், கயிறுகளை வச்சு என்ன செய்யறான், என்னை நீங்க கட்டுனா நான் என்ன செஞ்சிருவேன், நான் என்ன செஞ்சிருவேன், பலனற்று நான் போயிடுவேன், மற்ற மனுஷனை போல ஆவேன்னு சொன்னான். சரி இருக்கட்டும், அடுத்த வசனத்தை பாருங்க. இவன் என்ன செஞ்ச, இப்படி பண்ணும்போது பெலிஸ்தருக்கு உடனே சொல்றான், இவளுடைய சிநேகம் உண்மையானது இல்லை, இவருடைய பழக்கம் உண்மையானது இல்லை சொல்லி அவன் என்ன செய்ற, நீங்க கயிறை கொண்டு வாங்க, அவனை என்ன செய்றேன், நான் அவளை கட்டுறேன்னு சொல்லி அவனை கட்டினாள். இன்னைக்கு நிறைய பேர் கட்டி வச்சிருக்காங்க. நிறைய பேர் கட்டி வச்சிருக்காங்க. வெளியே தெரியாது. தவறான பழக்கம், தவறான காரியம் இனிக்கும், தித்திக்கும், திருட்டு தண்ணீர் தித்திக்கும். 9ஆம் வசனத்தை பாருங்க. 9ஆம் வசனத்துல பாருங்க, அங்க சொல்லப்படுகிறது, என்ன சொல்லப்படு, சிம்சோனே, பெலிஸ்தர் உன் மேல் வந்து விட்டார்கள் என்றால், அவன் அப்ப உடனே எரிஞ்சான். சணல் நூலா என்ன செஞ்சது, நெருப்பு பட்ட உடனே அது அப்படி போகிறது போல கயிறுகள்லாம் அருந்து போயிட்டான். சட்டுன்னு எழும்பி பார்க்க பெலிஸ்தேர்னு சொன்ன உடனே அவனுக்குள்ள ஒரு உத்வேகம், ஒரு வல்லமை ஏற்படுது. இவ எப்படி ரகசியத்தை வாங்கி அந்த கயிறை வச்சு அவனை கட்டுனாலோ, பெலிஸ்தேரை பார்த்தோன்னா இவனுக்கு அடிச்சு எல்லாரையும் அடிச்சு போட்டான், எல்லாரையும் கொன்னான், ஒருத்தரை விடாம அடிச்சான். இவன் இப்ப என்ன செஞ்சிருக்கணும், தெளிலாலே நான் வாண்ட தானே சொன்னேன், இந்த வாய்ப்பை நான் வாண்ட தானே சொன்னேன், இந்த கயிறை வச்சு என்ன கெட்டுன்னு நான் ஒன்றார் வாண்ட தானே சொன்னேன், இது எப்படி பெலிஸ்தருக்கு தெரிந்தது, இந்த இடத்துக்கு எப்படி பெலிஸ்தர் வந்தார்கள், ஒரு கேள்வி கூட கேட்கல, ஒன்றும் கேட்கல. அவ்வளவு நம்பிக்கை இன்னைக்கு நிறைய பேர். நல்லா கவனிங்க, உலகம் எப்படி தெரியுமாங்க, நல்லா நீங்க கவனிங்க, நல்லா கவனிங்க. நம்மகிட்டயே வந்து ஒருத்தர் பத்தி குறை சொல்லுவாங்க. எல்லாரும் அப்படி இல்ல, சில டீம் இருக்கு, நம்மகிட்டயே குறை சொல்லுவாங்க, அவங்க அனுமதியோட வருவாங்க. நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா? நான் இருக்கேன்னா ஏன்டே வந்து இன்னொருத்தரை பத்தி சொல்லுவாங்க, அவங்க அப்படி இப்படிமாங்க, அவங்ககிட்ட சொல்லுவாங்க. நான் போய் உன்னை பத்தி அவங்ககிட்ட கேட்க, உன்னை பத்தி சில வார்த்தை நான் பேசினாதான் அவங்க ஓப்பன் பண்ணுவாங்க, அதனால நான் சொல்லுவேன்னு சொல்லி அவங்க அனுமதியோடு வந்து நம்மகிட்ட எல்லாத்தையும் கறப்பாங்க. சில நேரம் ரெக்கார்டு கூட பண்ணுவாங்க. நம்ம இந்த சிம்சோன் கையில, தெளிலால் கையில விழுந்த சிம்சோனை போல நம்பிக்கை துரோகியாய் ஆனா எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? நல்ல பிள்ளை மாதிரி பேசி மேட்ரை கறந்து, நம்ம சொல்லதுன்னா நல்ல மனப்பாடமா மனசுல வச்சு போய் வேற ஒன்னுத்துக்கும் மண்டைகளும் இருக்காது, மரம் மண்டையா இருக்கும், மற்றதுக்கெல்லாம் ஒன்னுத்துக்கு ஆகாது. மரம் மண்டையா இருக்கிற அந்த மண்டை கெட்ட காரியத்துக்கு மாத்திரம் ஞானம் உள்ள மண்டையா மாறிடும். போய் எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. நம்ம நினைப்போம், யார் சொன்னா வாய்ப்பே இல்லையே, அவனு தான் சொன்னானே, அவனு தான் சொன்னால, அவங்க தானே அனுப்பியிருக்காங்க, காசு கொடுத்து அனுப்பியிருக்காங்க. தெளிலால 1100 வெள்ளிக்காசு, 1000 வெள்ளிக்காசு பணத்துக்காய் தேவ அழைப்பை தூக்கி எறிந்தான். உலக பிரகாரமான இச்சைக்காக தேவனை தூக்கி எறிஞ்சான், தனக்குரிய குடும்பத்தை தூக்கி எறிஞ்சான். எப்படி வந்தார்கள் என்று யோசனை அவனுக்கு வரல பாருங்க. நான் ஓண்டதான சொன்னேன், எப்படி வந்தாங்க? சரி, அடுத்தது பாருங்க, 10ஆம் வசனத்தை பாருங்கள். 16ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை பாருங்க. அப்போ சிம்சோனை பார்த்து தெளிலால் சொல்றாரு பாருங்க, நீ என்ன பரியாசம் பண்ற, நீ எனக்கு பரியாசம் பண்ண, என்ன பொய் சொன்ன, உன்னை எதுனால கட்டலாம், நீ எனக்கு சொல்லணும். அடுத்த வசனத்தில் போடுங்க, சொல்லப்படுங்க பாருங்க. மறுபடியும் சொல்றான், இது வேற எந்த வேலையும் செய்யாத இருக்கிற ஒரு புது கயிறால் என்னை இறுக்கி கட்டினா நான் என்ன செஞ்சிருவேன், பலச்சமாயிருவேன், நான் பலனற்று போயிடுவேன், ஒன்றும் இல்லாமல் ஆயிடுவேன், மற்ற மனுஷனை போல ஆவேன். உடனே மறுபடியும் என்ன செய்யறா, பெலிஸ்தேர் மறுபடியும் பாருங்க 12ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்குது, சிம்சோனே, இது தெளிலால் தான் சொல்றா வசனம், அப்படிதான் சொல்லப்படுது. அப்பொழுது தெளிலால் புது கயிறுகளை வாங்கி
அவைகளால் அவனை கட்டி, இவன் தான் கட்டுறான். அவ்வளவு மோகம், அவ்வளவு ஆசை, அவ்வளவு மயக்கம். அவன் தான் கட்டுறான், அவ தான் கட்டுறான். சிம்சோனே பெலிஸ்தர் வந்துட்டாங்கன்னு சொல்றான். ரெண்டாவது தடவையும் அவன் என்ன செஞ்சான் பாருங்க. அவன் எலும்புனாம் பாருங்க. அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு 12ஆம் வசனத்துல கடைசியில, அந்த அவன் புயங்கள்ல இருந்த கயிறுகளாம் நூல் போல அவ்வளவு வல்லமை. எப்படிங்க? நான் தான் சொன்ன மாதிரி ஒரு டொயின் அக்க முடியாது நம்மளால. அதை அக்கிறதுக்கு கையெல்லாம் வலிச்சிடும். சிலவங்க சட்டுன்னு அத்துருவாங்க. ஆனா நம்மளால முடியாது, நம்மளால செய்ய முடியாது. ஆனா வேத வசனம் என்ன சொல்லுது? லெகுவா பண்ணான், ரொம்ப லெகுவா பண்ணான், ரொம்ப லெகுவா அத்து போட்டான். ஆனா இப்பவும் அவன் யோசிக்கல. 3வது தடவையும் அவன் யோசிக்கல, 2வது தடவையும் அவன் யோசிக்கல. அடுத்து 3வதுக்கு நீங்க போங்க. 3வது சொல்லப்பட்டு பாருங்க, 13ஆம் வசனத்துல பாருங்க. அவ சொல்றா, பின்பு தெலீலாள் சிம்சோனை நோக்கி, இதுவரைக்கும் என்னை பரியாசம் பண்ணி எனக்கு பொய் சொன்னாய், உன்னை எதினால் கட்டலாம் என்று எனக்கு நீ சொல்லணும். அவன் சொல்றான், என் தலை மயிரில் 7 ஜடைகள் என்ன செய், நெசவு நூல்னால் என்ன செய், பின்னு, என்னால் ஒன்றும் செய்ய முடியாதுங்க. அப்பவும் பெலிஸ்தரை கூப்பிட்டாச்சு. வந்து பார்த்தா பெலிஸ்தரை மறுபடியும் அடிச்சு போட்டாச்சு. 3 தடவை வாய்ப்பு கொடுத்தாருங்க. 3 தடவை வாய்ப்பு கொடுத்தாரு. பாவம் என்னைக்கும் இனிக்கும். இதை சொன்னா கசகம், எனக்கும் கசகம், உங்களுக்கும் கசகம். நம்ம ஏத்துக்கிடவே மாட்டோம். அது எப்படி, இது எப்படி அப்படின்னு நம்ம பெரிய சட்டம் பேசிக்கிட்டு இருப்போம். 3 தடவை விழுந்திருக்கான், கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. உன் நண்பனை அறிஞ்சு பார், உன் தோழியை அறிந்து பார், அடிமைத்தனமா இருக்கிற இடத்தை அறிந்து பார், அற்புதமான ஒரு சூழ்நிலையை கெடுக்கிற சூழ்நிலையை அறிந்து பாருங்கள். எத்தனை பேர் பிசாசை நம்ம எல்லாரையும் எவனை வஞ்சிக்கலாம் தாங்க சுற்றி திரிவான். கூட இருக்கிறவங்களே நிறைய நேரத்தில் இப்படிதான் இருக்காங்க. நீங்க சொல்லுங்க, இந்த தெளிலாளை போல நீங்களும் நானும் செய்யாட்டாலும் எத்தனை பேர் நம்ம கூட இருக்கிறவங்களை பத்தி தப்பா பேசுறோம்? எத்தனை பேர் உண்மையான பழக்கம் நம்மகிட்ட இருக்கா? இந்த மாதிரி பழக்கம் நம்மகிட்ட இல்லாட்டாலும் உண்மையான ஸ்நேகத்தை யார்ட்ட காட்ட முடியுதா? அவங்க இருக்கும்போது ஒரு பேச்சு, போன பின்பு ஒரு பேச்சு. இருக்கும்போது நீங்க இல்லாம ஒன்றும் இல்லைன்னு சொல்றது, போனதுக்கு அப்புறம் இவன் கடக்காம பாருங்கிறது. முன்னால நல்ல தேனை போல பேசுவது, பின்னால போய் தேலை போல கொட்டுவது. முன்னால தேன் மாதிரி பேசுறது, பின்னால போய் தேல் மாதிரி கொட்டுறது. எத்தனை துரோகம், எத்தனை. சிம்சோன் தெலீலாள்கிட்ட விழுந்தான். நீங்களும் நானும் இன்னைக்கு நிறைய காரியத்துல, தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்துல விழுந்து கிடக்கும். எத்தனை பேர் ஒரு ஆளை குறை சொல்றது ரொம்ப லெகு, ஒரு ஆளை சுட்டி காட்டுவது லெகு. நீ ஒழுங்கா, நீ சரியா, நான் சரியா அப்படின்னு பார்க்கணும். சும்மா ஒரு ஆளை பெரிய நியாய தீர்ப்புல நிப்பாட்டி, அண்ணாக்கு என்னமோ பெரிய யூக பெரிய பரிசுத்தவான் மாதிரி, என்னமோ இவங்க 100% பார்வையிலும் சிந்தனையிலும் பேச்சிலையும் கேட்கறதுலையும் பரிசுத்தமா இருக்கிற மாதிரி பிறர் ரொம்ப லெகுவா விமர்சனம் செய்வது சரியா இல்லாம சொல்ல முடியாது. இந்த சிம்சோனுக்கு கொடுத்த வாய்ப்பு 3 தடவை விட்டுட்டான். 3 தடவை விட்டுட்டான். 3 தடவை விட்டுட்டான். கடைசி ஒரு தடவை திருப்பியும் கேட்கா. 4வது தடவை 15ஆம் வசனத்துல கேட்கா. என்ன கேட்கா? அப்பொழுது அவள் அவனை பார்த்து, உன் இருதயம் என்னோடு இராது இருக்க உன்னை நான் சிநேகிக்கிறேன், நீ சொல்லணுங்க பாருங்க, உன்னுடைய பலம் எதனால உண்டா இருக்கிறது என்று எனக்கு சொல்லாமல் போனாயே என்று சொன்னான். 16ஆம் வசனத்தை பாருங்க. இப்படி அவனை தினம் தினம் தன் வார்த்தையினால், நல்லா கவனிங்க, தினம் தினம் உன் தாய் தகப்பட்ட நீ மறைச்சு என்னத்தை சாதிச்சிருவ? உன் மனைவிக்கு தெரியாம நீ என்னத்தை சாதிச்சிருவ?
உன் புருஷனுக்கு தெரியாம மறைச்சு நீ என்னத்தை சாதிச்சிருவேன்னு கேட்க முடியாது. பாவம் செய்கிற ஆத்மா சாவும். பாவத்தின் சம்பளம் மரணம் தான். சிம்சோனுக்கு 3 முறை கொடுத்தார், உங்களுக்கு எனக்கு 30 முறை அல்ல 300 முறை கொடுத்து கொண்டு இருக்கிறார். சொல்லுங்க, இங்க இருக்கிற இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறவங்க சொல்லுங்க, போன் பரிசுத்தமா இருக்கா? எத்தனை பேர்கிட்ட பேசுறோம், என்ன செய்யறோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? சமீபத்தில் இருக்கும்போது எப்படி இருக்கும், தூரத்தில் இருக்கும்போது எப்படி இருக்கும்? யாரை ஏமாத்துறோம்? எல்லாரும் 1000 லாக் வச்சிருக்கான். எதுக்கு எதுக்கு 1000 லாக் வைக்க? வாட்ஸ்அப்புக்கு ஒரு லாக்கு, ஃபேஸ்புக்கு லாக்கு, இன்ஸ்டாகிராமுக்கு ஒரு லாக்கு. அப்ப நீ தப்பு பண்றியா? பாத்ரூமுக்குள்ள போகும்போது எதுக்கு போனை தூக்கிட்டு போற? போனை வச்சிடவே மாட்டாங்க சிலவங்க. எதுக்கு போனை தூக்கி போட்டு போயா? வெளி வேஷம் பார்க்கிறதுக்கு நல்லா பண்றது, ஆனா உள்ள இருக்குது ஃபுல்லா. உன் பேட்டர்ன் லாக்கு, உன் நம்பர் லாக்குலாம் உன் அப்பா அம்மாக்கு தெரியுமா? உன் புருஷனுக்கு தெரியுமா? உன் மனைவிக்கு தெரியுமா? ஏதோ ஆத்திர அவசரத்துக்கு டப்புன்னு உன் மனைவி போனை, உன் கணவன் போனை, உன் அம்மா அப்பா போனை, உன் பிள்ளைகள் போனை எடுக்கிற மாதிரி இருக்கா? ஒரு கூகுள் பே வச்சிருக்கீங்க, ஒரு போன் பே வச்சிருக்கீங்க, அதுக்கு நீங்க ரகசிய லாக் வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையானது. நிறைய பேர் அன்னைக்கு ஒரு ஆளை பார்க்க, எல்லாத்துக்கும் லாக்கு, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு லாக்கு. ஏன்? அப்படி என்ன உன்ட ரகசியம் இருக்கு? நீ அப்படி என்ன பெரிய ரகசிய உடையவனா இருக்கீங்க? அப்படி என்ன உங்கள்கிட்ட இருக்கு? சொல்லுங்க. ஒரு வாரம் உங்களால ஃபேஸ்புக்கை பார்க்காம இருக்க முடியுமா? ஸ்டேட்டஸை பார்க்காம இருக்க முடியுமா? ஆண்டருக்கு அதெல்லாம் பிடிக்காது. ஆண்டருக்கு அதெல்லாம் பிடிக்கல. ஏன்ட சொன்னதை சொல்றேன், உங்கள்கிட்ட சொல்லல. வாய்ப்புகள் எவ்வளவு வாய்ப்பு, எத்தனை வாய்ப்பு தாரார், எவ்வளவு காரியத்தை தாரார். இந்த தெளிலாளை போல நம்ம மாட்டாம இருக்கலாங்க. ஆனா ஏதோ ஒரு காரியம் நம்மளை மாட்ட வச்சுக்கிட்டே இருக்கு. நம்மளை ஏதோ ஒரு காரியம் லாக்காக ஆயத்தமாகிக்கிட்டே இருக்கு. நம்மளை அறியாமலே ஏதோ ஒரு காரியத்துல பிசாசு நம்மளை லாக் பண்ணிக்கிட்டே இருப்பான், பிடிச்சுக்கிட்டே இருப்பான். கூட இருந்தவ தான் கட்டுனான், 3 தடவை கட்டுனான். 3 தடவை கட்டிட்டா. 3 தடவை கட்ட. ஆமா, நீ என்ன, நீ நான் வாண்ட சொல்றேன், பெலிஸ்தர் எப்படி வாரான்? அந்த ஒரு கேள்வி கேட்கல, அந்த ஒரு சிந்தனை இல்ல. அங்க பாருங்க சொல்லப்பட்டிருக்கிறது, அவ அடிக்கடி அலட்டி, வார்த்தையினால நெருக்கி அலட்டி கொண்டிருந்தபடினால 16ஆம் வசனம் 16 சாகத்தக்கதாய் அவன் ஆத்துமா விசனப்பட்டது. தன் இருதயத்தை எல்லாம் அவளுக்கு வெளிப்படுத்தினான். என்ன சொல்றான்? சவரங்கத்தி என் மேல படவே இல்லை. அப்புறம் என்ன சொல்றான்? என் தலை, நான் ஒரு தேவனுக்கென்று நான் பிறந்தது மூலம் நசரேயன், என் தலை சிரைக்கப்பட்டால் என் பலம் என்ன செஞ்சிடும்? என்ன விட்டு போயிரும். ரகசியத்தை சொன்னானா? ரகசியத்தை சொன்ன உடனே அங்க சொல்லப்பட்டிருக்குது பாருங்க, 18ஆம் வசனத்துல சொல்றா, அவன் தன் இருதயத்தில் எல்லாம் தனக்கு வெளிப்படுத்தினதை தெளிலால் கண்டபோது அவள் பெலிஸ்தர் அதிபதிக்கு ஆள் அனுப்பி, இந்த ஒரு விசை வாருங்கள், அவன் தன் இருதயத்தில் எல்லாம் எனக்கு நினைச்சிட்டான், வெளிப்படுத்திட்டான்னு சொல்லி அந்த பெலிஸ்தரும் வெள்ளி காசை தன் தையில எடுத்துக்கொண்டு வந்தாங்க. அவள் அவனை தன் மடியிலே நித்திரை செய்ய பண்ணி ஒருவனை அழைத்து அவ தலைவலியில் இருக்கிற எல்லாத்தையும் சிரைச்சிட்டான். அவளுக்கு அவ்வளவு தூக்கம், அவ்வளவு சொகுசு. பிசாசு விலை தட்டுறது அப்படிதான் இருக்கும். நமக்கு தெரியாது. அப்பா அம்மா சொன்னா அப்பா அம்மா விரோதியா பார்க்க தோணும். யாராவது ஒரு அட்வைஸ் பண்ணா அவங்களுக்கு விரோதமா பேச தோணும். அது புரியாது, அது விளங்காது, மறைக்க தோணும். லெகுவா மறைக்கலாங்க. கணவன்
மனைவிக்கு மறைக்கலாம், மனைவி கணவனுக்கு மறைக்கலாம், பிள்ளைகள் பெற்றோருக்கு மறைக்கலாம், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு மறைக்கலாம். எல்லாருக்கும் ஞானம் இருக்கு. ஏன்னா நல்லதை விட கெட்டதுக்கு தான் எல்லாருக்கும் ஞானம் இருக்கு. ஆனா நீ மறைச்சிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் ஆபத்து தான். திடீரென்று பெலிஸ்தியர் வந்து விட்டார்கள் என்று சொல்றான். மறுபடியும் அவன் சிறுமப்படுத்தப்பட்டான் என்றும் பலம் அவனை விட்டு நீங்கினது என்றும் அவன் அறியாமல், அவன் சொல்ல, சிம்சோனே பெலிஸ்தியர் உன் மேல வந்துட்டாங்க 20ஆம் வசனத்துல சொன்ன உடனே அவன் நித்திரையை விட்டு விழித்து, கர்த்தர் தன்னை விட்டு போனதை அறியாமல் எப்பொழுதும் போல உதறி போட்டு வெளியே போவேன் என்றான். எப்பவும் போல நான் போவேன். வசனம் சொல்லுது 21ஆம் வசனத்துல பாருங்க, பெலிஸ்தியர் அவனை பிடித்து, முதல் முறையாக பெலிஸ்தியர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு 2 வெண்கல விலங்கு போட்டு சிறைச்சாலையிலே மாவரைத்து கொண்டு இருக்க வைத்தார்கள். நான் யார நம்புவேன், நான் யார வெறுப்பேன்? என்கிட்ட நல்லவன் போல நடிச்சவங்க நடுத்தருவுல விட்டு போட்டாங்க. என்ன செய்வேன் என் தேவனே? என்கிட்ட நல்லவன் போல நடிச்சவங்க நடுத்தருவுல விட்டு போட்டாங்க. என்ன செய்வேன் என் தேவ? சொல்லுங்க, நான் யார நம்புவேன், நான் யார நம்புவேன், நான் யார வெறுப்பேன், நான் யார நம்புவேன், நான் யார வெறுப்பேன்? வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நான் நினைச்சேன், கொழுத்து போய் தேவனையே தினம் பகச்சேன். வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நான் நினைச்சேன், கொழுத்து போய் தேவனையே தினம் பகச்சேன். புளிச்சு போன மனித வாழ்வை நான் பார்த்தேன், புளிச்சு போன மனித வாழ்வை நான் பார்த்தேன். இதில் தகச்சி போய் தேவனையே உம்மை நினைச்சேன். என்கிட்ட நல்லவன் போல நடிச்சவங்க நடுத்தருவுல விட்டு போட்டாங்க. என்ன செய்வேன் என் தேவனே? பாடுங்க. என்கிட்ட நல்லவன் போல நடிச்சவங்க நடுத்தருவுல விட்டு போட்டாங்க. என்ன செய்வேன் என் தேவனே? இதே மாதிரி வித்தியாசமான துரோகங்களை நாம் சந்தித்திருக்கிறோமா? இதே போல சில காரியத்தை நாம் சந்தித்திருக்கிறோமா? நல்லவர்களாய் பேசின எத்தனை பேர் துரோகிகளாய் மாறி இருக்கிறார்கள்? தெளிலாளை போல எத்தனை பேர் சுயமாய் நம்மிடத்தில் பழக்கம் வைத்திருக்கிறார்கள்? பார்த்தா நல்லா பேசுவாங்க, நல்லா சிரிப்பாங்க, குத்துவாங்க, அப்படி நம்மளை பார்த்தோன்னே கெட்டி பிடிப்பாங்க. நம்ம கையில் அப்படி ஒரு ஊசி மாதிரி வச்சிருப்பாங்க, அப்படி பின்னால குத்துவாங்க, முன்னால சிரிப்பாங்க, பின்னால குத்துவாங்க. இந்த மாதிரி ஒருத்தனுக்கெல்லாம் தெரியவே தெரிய மாட்டேங்குது நிறைய நேரம். என்ன சொல்றேன்? நல்லா சிரிக்காங்க, நல்லா பேசுறாங்க, நல்லா பண்றாங்க. நம்மளை விட்டு தள்ளி போன உடனே வேற முகத்தை காட்டுறாங்க. எத்தனை பேர் ரொம்ப நம்புவோம், நம்ம எல்லாரையும் ரொம்ப நம்புவோம், எல்லாரையும் நம்புவோம். நான் தான் முதலே சொன்னேன், சிம்சோனுக்கு ஒரு தெளிலால், நமக்கு வேறு விதமான தெளிலால். ஒருவேளை நம்ம இந்த காரியத்துல பரிசுத்தமா இருக்கலாம், ஒருவேளை நம்ம இந்த காரியத்துல நீதியா இருக்கலாம், கணவனுக்கும் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் ஆண்டவருக்கும் நம்ம உண்மையா இருக்கலாம். ஆனா வேற ஏதோ ஒரு காரியம் நம்மளை துரத்தி கொண்டு வருகிறது. உங்ககிட்ட சொன்ன மேட்ரு எப்படி இன்னொரு ஆளுக்கு போகுது ஆராயணும். நான் ஓண்ட தானே சொன்னேன், எப்படி அங்க போச்சு தெரியணும். அப்படி தெரிஞ்சிச்சுன்னா அந்த ஆள்கிட்ட மேட்ரை சொல்றத பேசுறத குறைக்கணும். சிம்சோனே
பெலிஸ்தர் வந்துட்டாங்க. எப்பவும் போல எலும்புனா பிடிப்பட்டான். அவனை பிடிக்கிறதுக்கு பெலிஸ்தர் கையில பிடிப்படுறதுக்காக கர்த்தர் அவனை தெரிந்தெடுத்தாரு. பெலிஸ்தர் கையில அகப்படுறதுக்கு அவனை கர்த்தர் தெரிந்தெடுத்தாரு. பெலிஸ்தரை இவன் பிடிக்கணும், பெலிஸ்தர் கையில இருக்கிற தான் ஜனம் மனந்தரும் வெளி வரணும்னு நினைச்சதான் அவனை பிடிச்சாரு. அவன் காசாவுல போய் உட்கார்ந்து கண்ணு இல்லாம மாவு அரைச்சிட்டு இருக்கான். சிம்சோனே, நீ யாரு? சிங்கத்தை கொன்னவன், 300 நரிய பிடிச்சவன், ஒரு கழுதையின் தாடை எலும்பால 1000 பேரை கொன்னவன், கதவை அப்படி பேத்துக்கிட்டு மலை உச்சிக்கு போனவன், பல விதமான கயிறுகளால் உன்னை கட்டும் போது நெருப்புப்பட்ட தூள் போல கயிறை தூக்கி எரிய வைத்தவன் நீ. இன்றைக்கு உன் கண்கள் ரெண்டும் புடுங்கப்பட்டு நம்ப கூடாத இடத்தை நம்பி, சொல்லக்கூடாத இடத்தில் சொல்லாததை சொல்லி எல்லாத்தையும் இழந்தான். துரோகம் பண்ணிட்டு மாத்திரம் நல்லா இருக்கலாம்னு மாத்திரம் நினைக்கவே கூடாது. யாருக்கா இருந்தாலும் நான் அடிக்கடி சொல்றதான், நீ துரோகம் பண்ற மாதிரி நிலைமை வந்து அந்த ஃபெலோஷிப் போட்டு விலகிரு. காசுக்காக தெளிலாளை போல நண்பனை, நல்ல நெருக்கமானவர்களை பகைக்க வேண்டிய நிலைமை வந்தால் காசுக்காக, ஆதாயத்துக்காக வந்தா விலகிரணும். தேவையில்லைங்க, அப்படி ஒரு ஃபெலோஷிப் தேவையில்லை. ஜெபம் பண்ணணும், ஆண்டவரே என்னை சுற்றி இருக்கிற கெட்ட நண்பர்களுக்கு என்ன விளக்கும். உன் தோழியை நம்பி உன்னால எங்கேயாவது போக முடியுமா? உன் தோழனை நம்பி நீ எங்கேயாவது போக முடியுமா? ஒரு குடும்பத்தை நம்பி உன்னால எங்கேயாவது போக முடியுமா? முடியாது. யாரு நல்லவங்க நிறுத்துங்க பாப்போம், ஒரு 10 பேரை. முடியாது. நான் இந்த சபை ஊழியத்தில் இந்த 22 வருஷத்துல எவ்வளவோ பார்த்திருக்கேன். ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு கொடுத்த பலத்தை வீழ்த்த நிறைய பேர் வருவான். ஒரு நாள் விட்டுறாத. காசாவுல போய் உட்கார்ந்து மாவாட்டவா, நான் உன்னை தாயின் கற்பத்துக்கு முன்பதாகவே, நீ உருவாதுக்கு முன்பதை நான் உன்னை தெரிந்தெடுத்தேன். அதற்காகவா நான் உன்னை என்ன செஞ்சேன்? நசரேயனை நான் உன்னை தெரிந்தெடுத்தேன். தாய் தகப்பனுக்கு துரோகம் பண்ண ஒருத்தனும் நல்லா இருக்க முடியாது. உண்மையான ஒரு மனைவியை, உண்மையான ஒரு கணவனுக்கு துரோகம் பண்ற யாரும் நல்லா இருக்க முடியாது. இது சாபம் அல்ல, இது எச்சரிக்கை. இது எச்சரிக்கை இல்லை, இதுதான் உண்மை. இதுதான் உண்மை. திருட்டு தண்ணீர் தித்திக்குங்க, திருட்டு தண்ணீர் தித்திக்கும், நல்லா தான் இருக்கும். வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்குது பாருங்க. மாவரைத்துக் கொண்டிருந்தான். பெலிஸ்தர் எல்லாரும் 23, 24 சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஜனங்கள்லாம் பெலிஸ்தரை பிடிச்சனால அவங்க தேவனை என்ன செஞ்சாங்க? கொண்டாடுறாங்க, அவங்க தேவனை புகழ்றாங்க. 25ஆம் வசனத்தை 26, 27 பார்த்து நம்ம முடிப்போம். இப்படி அவர்கள் மனமகிழ்ச்சியா 25 இருக்கும்போது நமக்கு முன்பாக வேடிக்கை காட்டும்படி சிம்சோனை கூட்டிக் கொண்டு வாருங்கள். அப்பொழுது சிம்சோனை சிறைச்சாலையிலிருந்து கூட்டிக் கொண்டு வந்தார்கள். 27ஆம் வசனம் கடைசி. 3000 பேர் சிம்சோன் வேடிக்கை காட்டுவதை பார்த்து கொண்டு இருந்தார்கள். எப்படி? 1000 பேரை கழுதையின் தாடை எலும்பினால் கொன்னவன், 300 நரிகளை ஒரே தடவில் பிடித்தவன். நல்லா கவனிங்க, யாரையும் நம்பாதீங்க. யாரை நம்பணும்? கர்த்தரை நம்பு. உன் சொந்த புருஷனை நம்பு, உன் மனைவியை நம்பு, உன் பெற்றோரை நம்பு, உனக்கு கொடுத்திருக்கிற குடும்பத்தை நம்பு. இல்ல நீங்க நினைக்கிறது தப்பு, எனக்கு தெரியாது.
நீங்க உங்க தவறான கணிப்புல நீங்க சொல்றீங்க இவங்க அப்படி கிடையாது, அவங்க அப்படி கிடையாது. அப்போ எனக்கு தெரியாது, ஆனா வசனம் சொல்லுது கர்த்தரை மட்டும் நம்ப. ஏங்க உடம்பிறந்தவங்களும் பெண் கொடுத்தவங்களும் பெண் எடுத்தவங்களுக்குள்ளுமே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க மாட்டேங்கி. கணவன் மனைவிக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க மாட்டேங்கி. பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் நல்ல புரிதல் இல்லை. உடன் பிறந்தவர்களுக்குள்ள நல்ல புரிதல் இல்லை. வேற என்னங்க வேணும்? இதாங்க உலகம், இதான் உலகம். உலகம் இப்படிதான் இருக்கும். நம்மளை வீழ்த்த பார்க்கும், நம்மளை சதி திட்டம் பண்ணி நம்மளை ஒண்ணு இல்லாம ஆக்க பார்க்கும். பாருங்க, இவன் வேடிக்கை காட்ட வேண்டியவனா? இவனுடைய பலத்தினால் நிறைய பேர் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். சிம்சோனுக்கு இப்படி ஒரு பலம் யார் கொடுத்தது? ஏப்பா, சர்வ வல்லமை உள்ள தேவன் அவனோட இருக்கிற பார்த்துட்டு இருந்தான். அவன் காசாவுல போய் கண்கள் புடுங்கப்பட்டு 2 வெண்கல கம்பிகளால் அவனை சிறைச்சாலையில கைது செய்யப்பட்டு அவனை கூட்டிட்டு வராங்க. இப்படியே வாரான். எங்கப்பா இருக்கிய? அப்படியா வந்துட்டானா? யாரு நீ? யாரு நீ? எப்படிப்பட்டு இருக்க வேண்டியவன்? நீ கண்கள் புடுங்கப்பட்டு இருக்க வேண்டியவனா? நீ காசாவல இருக்க வேண்டியவனா? நீ மாவரைத்துக் கொண்டிருக்க வேண்டியவனா? நீ வேடிக்கை காட்ட வேண்டியவனா? இன்னைக்கு நிறைய பேர் தான் இடத்தை இழந்துட்டாங்க. நிறைய பேர் ஆண்டவர் நம்மளை வச்ச வழியில நம்ம இல்ல. கர்த்தர் நம்மளை ஒரே ஒரு நோக்கத்துக்காக வச்சிருக்காரு. நாம் எந்தெந்த இடத்துல தவறி நிக்கிறோமோ அந்தந்த இடத்துல நம்மளை சரி பண்ணணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நான் யார நம்புவேன்? நான் யார வெறுப்பேன்? நான் யார நம்புவேன்? நான் யார வெறுப்பேன்? என்கிட்ட நல்லவன் போல நடிச்சவங்க நடுத்தருவுல விட்டு போட்டாங்க. என்ன செய்வேன் என் தேவனே? எல்லாரும் பாடுங்க. என்கிட்ட நல்லவன் போல நடிச்சவங்க நடுத்தருவுல விட்டு போட்டாங்க. சொல்லுங்க, யார நம்புவேன்? நான் யார வெறுப்பேன்? நான் யார நம்புவேன்? என்கிட்ட நல்லவன் போல நடிச்சவங்க நடுத்தருவுல விட்டு போட்டாங்க. என்ன செய்வேன்? ஆமென். என்கிட்ட நல்லவன் போல நடிச்சவங்க என்ன செய்வேன் என் தேவனே?